அடுத்ததாக அபுதாக்கியர் அப்படின்றவர் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ப்ரோ, கடவுள் கான்செப்ட் உண்மையா பொய்யா, அறிவியல் படி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. கடவுள் கான்செப்டை அறிவியல் படியெல்லாம் சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவியல் வந்துட்டு இயற்கை விதிகளை அடிப்படையாக வச்சு தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. கடவுள் அப்படின்ற இந்த கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக கிளைம் செய்யப்படுது. அறிவியலை வந்து பொறுத்தவரை இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒன்று இருக்குது அப்படிங்கிறதற்கான எந்த நிரூபணமும் கிடையாது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒன்று இல்லை அப்படின்னு சொல்கிறதற்கும் எந்த நிரூபணமும் கிடையாது. ஸோ இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக சொல்லப்படுற இந்த கடவுளை அறிவியலால் நிறுவவே முடியாது. பிரபல சயின்டிஸ்டான ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ் வந்துட்டு அவருடைய ஒரு புத்தகத்தில், அதாவது ஆழமான கேள்விகள் அறிவார்ந்த பதில்கள் அப்படின்ற அந்த புத்தகத்தில் வந்து கடவுள் பற்றி ஒரு கான்செப்ட் சொல்கிறார். அவர் கடவுள் பற்றி ஒரு விஷயம் சொல்கிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பிரபஞ்சத்தை யாரும் படைக்கவில்லை, நம் தலைவிதியை யாரும் நிர்ணயித்து கொண்டிருக்கவில்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது வந்துட்டு அவர் எப்படி சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் படித்த ஆய்வுகள் வழியாகவும் இது வரைக்கும் இயற்கை பற்றி அவர் தெரிஞ்சுக்கிட்டதை வச்சும் இந்த பிரபஞ்சம் வந்து கடவுளால் படைக்கப்பட்டிருக்காது அப்படின்னு அவர் நம்புகிறாரு. ஸோ அதை தான் அவருடைய புத்தகத்திலையும் அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக நூருல்லா அப்படின்றவர் வந்துட்டு ஒரு பெரிய கமெண்ட் போட்டிருக்காரு. நிறைய கேள்விகள் அதுக்குள்ளே இருக்குது. ஸோ அதை நம்ம பார்ப்போம். மழை எப்படி பெய்கிறது, அது எங்கே பெய்ய போகுது, அதெல்லாம் சரி சகோ. ஆனால் மழை அப்படின்ற ஒன்று ஏன் பொழியணும், அதோடைய தேவை என்ன அப்படின்னு சிந்திக்க வேண்டியது நம்முடைய கடமை அல்லவா? உதாரணத்துக்கு ஒரு வாகனம் செல்கிறது, அது எப்படி இயங்குகிறது, என்ன வேகத்தில் செல்கிறது என்று நாம் அறிந்து கொண்டோம், சரி. ஆனால் அந்த வாகனம் ஏன் பயணிக்கிறது, அதன் தேவை என்று ஒன்று உள்ளதல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அதாவது ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அந்த நிகழ்வுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கணும் இல்லையா, அதற்கு வந்துட்டு ஒரு தேவை இருந்திருக்கணும் இல்லையா, அதனால தான் அந்த நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது வந்து நம்ம இதெல்லாம் ஒரு ஃபிலாசபிக்கலான ஒரு விஷயம். ஸோ இதற்கு வந்து அறிவியல் பூர்வமாக முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்ல முயற்சி பண்ணுறேன். நாம் வந்துட்டு மழையை பற்றி அவர் முதல்ல சொல்கிறாரு. ஸோ அதை நம்ம பார்க்கலாம். ஸோ மழையை பற்றி நம்ம பார்க்கும்போது இந்த மழை பொழிவதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை ஏன் பொழியுது அப்படின்னு ஏற்கனவே வந்து அறிவியல் கண்டுபிடிச்சிருச்சு. மழை பொழிகிறதுக்கு வந்துட்டு என்ன காரணமாக இருக்குது, சூரியனுடைய வெப்பத்தால் கடல் நீர் வந்துட்டு வாட்டர் வேப்பராக மாறி அந்த வாட்டர் வேப்பர் வந்துட்டு மேலே போகுது. உயரம் போக போக வந்து குளிர் வடிந்து அது ஒரு மேகமாக மாறுது. அப்படி மேகமாக மாறுற இந்த நீர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மழையாக திரும்பவும் பூமியில் பெய்யுது. இது வந்து திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கிறதுனால தான் வந்துட்டு மழை சுழற்சி, நீர் சுழற்சி அப்படின்ற ஒன்று வந்து பூமியில் நடக்குது அப்படின்றதெல்லாமே அறிவியல் கண்டுபிடிச்ச ஒரு விஷயந்தான். ஸோ மழை பொழிவதற்கு காரணம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இவர் என்ன கேட்குறாருன்னா, இந்த மழை வந்துட்டு ஒரு ரீசனுக்காக தானே பெஞ்சிருக்கணும். இந்த மழை பெய்யறதுனால என்ன நடக்குது, விவசாயத்தினால நடக்குது இல்லை பார்த்தியா, அந்த மாதிரி அவர் சொல்ல வராரு. ஸோ இப்படி ஒரு ரீசனுக்காக தான் மழை பொழியணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு சூழல் இருப்பதற்காக தான் மழை பொழியுது. பாலைவனத்தில் கூட வந்து மழையெல்லாம் பொழியுது. அங்கே எதுக்கு மழை பெய்யுது, பாலைவனத்தில் ஆளே இல்லாத பகுதியிலலாம் மழை பெய்யுது. அதனால் ஏதாவது ஒரு யூஸ் இருக்கா, காட்டில எல்லாம் திடீர்னு பயங்கரமாக மழை பெஞ்சு வெள்ளம் வருது, இதனால் ஏதாவது ஒரு யூஸ் இருக்கா அப்படின்லாம் கேள்வி கேட்டோன்னா இதெல்லாம் மழைக்கு தேவையில்லாமல் தானே அந்த இடத்துல பெய்யுது அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம முன்வைக்க முடியும். சரி, மழை பொழிவதற்கு அறிவியல் பூர்வமாக நம்ம பார்க்கும்போது சூழல் தான் காரணம். உதாரணத்துக்கு நம்ம பூமியில் மட்டும்தான் நீர் இருக்குது பார்த்திங்களா, இது வந்து மழையாக பொழிவதற்கான சூழல் இருக்குது. அதனால் நம்முடைய சூரிய குடும்பத்தை எடுத்துக்கிட்டோன்னா பூமியில் மட்டும்தான் நீர் வந்துட்டு மழையாக பொழியும். இது நீங்கள் வீனஸ் கிரகத்துக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயும் மழை பொழியுது. அங்கே வந்து சல்ஃபூரிக் ஆசிட் வந்துட்டு மழை பொழியுது. ஏன் அந்த கிரகத்தில் சல்ஃபூரிக் ஆசிட் மழையாக பொழியணும், அந்த கிரகத்தில் உள்ள வேறு யாருக்காவது அப்படி ஒரு தேவை இருக்கா? இது போல் ஒவ்வொரு கிரகத்துலையும் சில கிரகத்தில் வந்து டைமண்ட் வந்துட்டு மழையாக பொழியுது. இதெல்லாம் ஏதாவது தேவை இருக்கா அங்கே பொழியணும் அப்படின்னு? எந்த தேவையும் கிடையாது. இப்படி பொழிவதற்கு காரணம் அந்த கிரகத்துடைய சூழல் தானே தவிர இது ஒரு காரணத்துக்காக தான் அப்படி பொழியுது அப்படின்ற ஒரு முடிவை நம்மளால் எடுக்க முடியாது. சரி, அடுத்ததாக அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாகனத்தோடு அவர் கம்பேர் பண்ணுறாரு. வாகனம் வந்துட்டு ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்ற தேவை இருக்கிறதுனால தானே போகுது அப்படின்னு அவர் கேட்குறாரு. வாகனத்துக்கு எந்த தேவையுமே கிடையாது. வாகனத்துக்கு வந்து இப்போ சென்னையில் இருந்துட்டு கோயம்புத்தூர் போகணும்னோ இல்லை கோயம்புத்தூரில் இருந்துட்டு மதுரைக்கு போகணுன்னோ அந்த வாகனத்துக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கா? வாகனத்துக்கெல்லாம் தேவை கிடையாது. அந்த வாகனத்தை இயக்குகிறவருக்கு தான் ஒரு தேவை இருக்குது. நீங்கள் சொல்கிறபடி இது எல்லாமே வந்துட்டு ஒரு நபரால் தான் செய்யப்படுது அப்படிங்கிறத தான் நீங்கள் சொல்ல வரீங்க. அப்படி உண்மையாக இருந்தால் அவருடைய தேவைக்காக தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
ஏற்றுக்க மாட்டீங்க இல்லையா? ஸோ அதே போல தான் அறிவியல் பூர்வமாக நாம் பார்க்கும்போது நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளும் வந்து ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக நடக்குது அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை அடிப்படையிலாக சொல்லப்படுற ஒரு விஷயம்தான். அறிவியல் பூர்வமாக ஒரு சூழல் இருக்குது, அதனால இப்படி நடக்குது அப்படின்றது தான் இதற்கான ஒரு விளக்கமாக இருக்குது. அடுத்ததாக கணேஷ்குமார் அப்படின்றவர் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இயேசுநாதர் இறந்து போன 3வது நாள் உயிருடன் வந்தது உண்மையா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இதை பற்றி நம்ம பார்க்கலாம். இயேசுநாதர் வந்துட்டு 3வது நாள் உயிரோடு எழுந்து வந்தார் அப்படின்னு நம்பினவங்க தான் இன்றைக்கி கிறிஸ்டியானிட்டி அப்படின்ற ஒரு ரிலீஜியனை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ரிலீஜியனுக்குமே ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்தந்த நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறவர்கள் அந்தந்த மதங்களை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. இதுபோல் ஒரு மதத்துடைய நம்பிக்கைக்கு அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எந்த மதத்துடைய நம்பிக்கைகளுக்கும் அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பாங்க ட்ரெடிஷ்னலாக. இந்த ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணிட்டு வந்த விஷயத்துக்கு வந்துட்டு அறிவியல் ஆதாரங்கள் இருக்குங்க அப்படின்னு அவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா போலி அறிவியல் சூடோ சயின்ஸ் வந்துட்டு நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரியான சூடோ சயின்ஸ் வீடியோவுக்கு வந்துட்டு நாமளும் சரி நிறையா தமிழில் இருக்கிற யூடியூப் சயின்ஸ் சேனல்கள் வந்துட்டு பேசியிருப்பாங்க. ஸோ ஒரு நம்பிக்கை வந்துட்டு அதற்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கைகளுக்கு ஆதாரங்கள் கிடையாது. ஓகே, அடுத்ததாக வந்துட்டு ராபின் கட் அப்படின்றவர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. வள்ளலார் ராமலிங்கம் அடிகளார் மரணமில்லா பெருவாழ்வு அடைந்தார் என்பது எவ்வளவு அளவிற்கு நம்பகமானது, இதனை குறித்து சொல்லுங்கள் சகோ அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ நாம் இதை பற்றி பார்க்கலாம். ராமலிங்க அடிகளார் வந்துட்டு 1823 1874 வரைக்கும் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்தார் தமிழகத்தில். இவருடைய காலகட்டத்தில் இவர் வந்து ஒரு மிகப்பெரிய முற்போக்குவாதியாக இருந்தார். முற்போக்குவாதினா ஜாதி மத பேதங்கள் கிடையாது, மொழியின பாகுபாடுகள் கிடையாது அப்படின்ற பல விஷயங்களை வந்துட்டு வலியுறுத்திட்டு வந்தார். இவர் வந்துட்டு சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்கம் அப்படின்ற ஒரு புதிய ரிலீஜியனே வந்துட்டு உருவாக்கியிருந்தார். அதோட ஒரு நிப்பாட்டில் இவர் வந்துட்டு தர்ம சத்திரம் அமைச்சு அந்த சத்திரத்துக்கு வர எல்லாருக்கும் இலவசமாக உணவும் வந்துட்டு இவர் கொடுத்துட்டு இருந்தார். 1874 தன்னுடைய 50வது வயதுக்கு அப்புறம் இவர் திடீர்னு ஒரு நாள் காணாமல் போயிட்டார். ஸோ இவர் காணாமல் போனதுக்கப்புறமா இவருடைய ஃபாலோயர்ஸ் வந்துட்டு இவர் சாகவே இல்லை அப்படின்னு கிளைம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், இந்த மாதிரி ஒரு நபர் சாகவே இல்லை அப்படின்னு யாராவது ஒருத்தங்க நம்பினாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கைக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்பிக்கைக்கு ஆதாரம் இருக்காது. அடுத்ததா ஓடி ஓடி உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்க ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இன்டெலிஜென்ட் டிசைனர் யார், நீங்கள் சொல்லவே இல்லையே, யார் அந்த நபர் அப்படின்னு கேட்டிருக்காரு. நாம் வந்துட்டு சிமுலேஷனில் வாழ்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நாங்கள் போட்டிருந்தோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாம் சிமுலேஷன் அப்படின்ற சிமுலேஷன் உலகில் தான் வாழ்கிறோம், இந்த உலகமே வந்துட்டு ஆல்ரெடி ப்ரோக்ராம் செய்யப்பட்டது, அந்த ப்ரோக்ராம் படி தான் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு வீடியோவை தான் டீபங்க் பண்ணி அந்த வீடியோவை போட்டிருந்தோம். ஸோ இந்த சிமுலேஷன் அப்படின்ற வீடியோவில் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ட் டிசைனர் அப்படின்ற ஒருத்தர் இதெல்லாம் டிசைன் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் பேசியிருப்பாங்க. ஸோ சிமுலேஷன் வீடியோவில் நான் இதை பற்றி டீட்டெயிலாக பேசியிருப்பேன், அதை பற்றி நான் மறுபடியும் பேசுறதுக்கு விரும்பலை. வேணால் அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தானே அந்த இன்டெலிஜென்ட் டிசைனர் தொடர்பான வீடியோவை நீங்கள் பாருங்கள். சரி, இந்த வீடியோ கீழே தான் அவர் இந்த கமெண்ட்டை போட்டிருக்காரு. யார் அந்த இன்டெலிஜென்ட் டிசைனர் நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, இன்டெலிஜென்ட் டிசைனர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருன்னு ஒரு தமிழ் வீடியோவில் கிளைம் பண்ணி போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த வீடியோவில் யார் அந்த இன்டெலிஜென்ட் டிசைனர் சொல்லிட்டு அந்த வீடியோவை போட்டவரே சொல்லியிருக்க மாட்டார். ஸோ அதனால தான் நாங்களும் எங்களுடைய வீடியோவில் இன்டெலிஜென்ட் டிசைனர் பற்றி பேசும்போது யார் அந்த நபர் அப்படின்னு பேசியிருக்க மாட்டேன். ஒரிஜினலாக இந்த இன்டெலிஜென்ட் டிசைனர் அப்படின்ற கான்செப்டை முதல்ல யார் சொன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீபன் சி மேயர் அப்படின்ற ஒரு ஃபிலாசபர் தான் சொன்னார். இவர் இந்த இன்டெலிஜென்ட் டிசைனர் யார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் யாரை சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூத கிறிஸ்தவ கடவுளை தான் அந்த இன்டெலிஜென்ட் டிசைனர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அடுத்ததாக ஹைடஸ் 11 அப்படின்றவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. There is any connection between handwriting and intelligence? We need explanation அப்படிங்கிறது எக்ஸ்பிளைனிங் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஓகே,